ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மெட்ராஸ் அனிதாஸ் கிச்சன். இன்னைக்கு நான் உங்களுக்கு கேரளா ஸ்டைல்ல ஒரு சூப்பரான அவியல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி தரேன். நிறைய காய்கறிகள் எல்லாம் நீட்டமா கட் பண்ணி வேக வச்சுட்டு அதுல தேங்காய் அரைச்சி போட்டு செய்யறது தாங்க இந்த அவியல். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப மைய அரைக்க வேணாம், கொஞ்சம் கொரக்கரன்னு அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைஞ்சா போதும். ரொம்ப மைய அரைக்கவே கூடாது அவியலுக்கு. இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, காய்கறிகள்லாம் ஒரு பாதி வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகணும். சோ மறுபடியும் இது க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, காய்கறி நல்லா பக்காவா குக் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காயோட எசன்ஸ்லாம் அந்த காய்கறிகளை சேரணும். ஸோ இதை நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தயிர் சேர்த்துட்டு உடனே நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியா இறக்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, ரொம்ப டேஸ்டான அவியல் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்க அடையோட வச்சு சாப்பிடலாம், இல்லாட்டி சாம்பார் ரசம் அப்படிலாம் வைக்கும்போது இந்த மாதிரி அவியல் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஸோ மச்.